Hi friends, இன்னைக்கு நிலவொளியில நம்ம ஆட்டோமேட்டிக் க்ளீனிங் ரோபோட்டோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் ஆல்ரெடி அன்பாக்சிங் வீடியோ போட்டிருக்கோம். இது வாங்கி நான் 100 days யூஸ் பண்ணியிருக்கேன். என்னோட ஃபீட்பேக் வந்து உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். இந்த டஸ்ட்டு ஹோல்டர் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி ஒன்ஸ் ஆகுது நீங்கள் வாஷ் பண்ணி போட்டுடணும். இப்போ ஃபில்டர் வந்து இன்னர் ஃபில்டர் வந்து 150 hours க்ளீன் பண்ணிடுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிடணும். இந்த மாதிரி கண்டிஷனில் இப்போ இருக்குது. அதே மாதிரி இந்த பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரஷ்ஷு இதெல்லாம் அப்பப்போ வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கணும். இந்த அவுட் சைட் ப்ரஷ்ஷு, இன்னர் ப்ரஷ்ஷு எல்லாமே இங்கெல்லாம் முடி மற்ற எதனா டஸ்ட் இருந்ததுன்னா வாஷ் பண்ணி போட்டுடலாம் நம்ம மந்த்லி ஒன்ஸு. அதே மாதிரி இந்த ஏரியா இருக்குது இல்லைங்களா, இங்கெல்லாம் வந்துட்டு நம்ம ஈரமாக இருந்துச்சு நம்ம ஸ்வீப் பண்ணும்போது வந்து தூசெல்லாம் வந்து ஒட்டிக்கிட்டு கலரே மாறிடும். நீங்கள் டூத் ப்ரஷ்ஷால் வந்து நல்லா லைட்டாக தண்ணி தொட்டு தொடச்சி தேய்ச்சி விட்டிங்கனாலே பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ நான் இதுக்கு வந்து ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் ஷாப்பியில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இப்போ நான் இது 100 days நான் வந்து ஸ்வீப்பு மாப்பிங் எல்லாத்துக்குமே இது தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து இப்போ என்னென்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். 2 ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து இப்போ 100 நாள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு 151 hours வந்திருக்கு. ஸோ நான் ரீப்ளேஸ் பண்ண போகிறேன் இந்த ஃபில்டரை. அடுத்து வந்து 2 மாப்பிங் கிளாத் வந்து கொடுத்துருக்காங்க. 2 சைட் ப்ரஷ்ஷு கொடுத்துருக்காங்க. ஒரு மெயின் ப்ரஷ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த க்ளீனிங் கிட்டு இது எல்லாமே வந்து $12 தான். உங்களுக்கு லிங்க் வேணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஆட் பண்ணுறேன். இது வந்ததுக்கப்புறம் என்னோடய வேலையே ரொம்ப ஈஸியாகிடுச்சு. எழுந்தது கூட்டணும் துடைக்கணுன்ற கவலையே வேண்டாம். இப்போ நீங்கள் மாப் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த டேங்கை ஃபில் பண்ணிவிட்டு அந்த கிளாத்தை வெட் பண்ணி இதில் அட்டாச் பண்ணிடணும். அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம மாப் பண்ண விட்டுடலாம். அவ்வளோதான், நம்ம வேலை ரொம்ப ஈஸியாக முடிச்சிடும். நம்ம ஷெட்யூல் க்ளீனப்பும் பண்ணிடலாம். டெய்லி இத்தனை மணிக்கு கூட்டணுன்ற மாதிரி. அப்படி இல்லைன்னா நீங்கள் மேனுவலாக வந்துட்டு ஸ்பெசிஃபிக் ரூமை மட்டும் க்ளீன் பண்ணணுன்னாலும் செலக்ட் பண்ணி க்ளீனப் கொடுத்துக்கலாம் மேப்பில். இப்போ எனக்கு அந்த மாதிரி அலர்ட் மெசேஜ் வந்தது ஃபில்டர் எக்ஸாஸ்டட்னு சொல்லி. ஸோ நான் அந்த ஃபில்டர் வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிறேன். இப்போ நான் சைட் ப்ரஷ்ஷு, மெயின் ப்ரஷ்ஷு, ஃபில்டர் 3யுமே மாற்ற போகிறேன். இப்போ நீங்கள் ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கி வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு பேரை வந்து க்ளீன் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் அடுத்த இதை வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு சார்ஜிங் போட்டுக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் நம்ம திரும்ப யூஸ் பண்ண முடியும். நம்ம க்ளீன் பண்ண ப்ரஷ்ஷை வந்து ப்ரஷ்ஷோ ஃபில்டரோ எல்லாமே ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ ஃபில்டரும் மாற்றியாச்சு. அவ்வளோதான். நம்ம மாப்பிங் கிளாத் வந்து மாப் பண்ணும்போது நமக்கு தேவைன்னா வேறு கிளாத்தும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வாங்கினதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது எல்லாருக்குமே. நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.